அவர் ஒரு குரு எனக்கு. தெளிவு அப்படின்னா ஒளி. ஒளி இந்த இடத்துல ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, அறியாமை அப்படிங்கிறத இருளுக்கு சொல்லுவாங்க. வேதங்கள், உபநிடதங்கள். ஏன் திரும்பவும் நான் வேதம்னு சொல்லிட்டு இருக்கேன்னா, வேதம் இதுல இருந்து சரியா அங்கங்க நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த பிரபஞ்சத்துல முதல்ல இந்த பிரபஞ்ச உண்மை எப்படி கிடைச்சது மக்களுக்கு அப்படின்னா, அது முதல்ல இருந்து கிடைச்சது வேதங்கள் தான். இதுல மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு தெரியவில்லை. வேதங்கள் யாராலையும் எழுதப்படல. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம, அதர்வன. 5வது வேதமா மகாபாரதத்தை கூட சேர்க்கிறாங்க. அது எழுதப்பட்டது.